வந்தே மாதரம். சென்னை நகரமெங்கும் பரபரப்பாக ரோடெல்லாம் தோண்டி, சாலை ஓரமாக தோண்டி, மரத்தெல்லாம் வெட்டி மழைநீர் விடியாக்கால் பண்ணிகிட்டு இருக்காங்க. 2019 மழைநீர் வடியாது, தேங்கி இருக்கும், கொசு இருக்கும் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் 2019 அக்டோபர் மாதம் வழக்கு தாக்கல் பண்ணேன். அக்டோபர் 18ஆம் விசாரணை வந்தது. மாண்புமிகு நீதியரசர் அதை 1 மாதம் ஒத்தி வைத்தார். உடனே நோட்டீஸ் ஆர்டர் பண்ணாங்கன்னா 5000 கோடி மிச்சமாயிருக்கும். ஆனால் ஆகலை. இப்போ பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மரத்தை வெட்டி அதெல்லாம் ஒரு புயல் காற்று அடிச்சுன்னா மெட்ராஸில் 1000 மரம் விடும். அந்த அளவுக்கு கிறுக்குத்தனமாக வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. நானும் கதறி பார்க்குறேன். ஒரு புயல் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறான். ஹைகோர்ட்டில் 6 வருஷமாக பெண்டிங் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், எங்கே போய் முட்டுறது. யாராவது சமூக ஆர்வலர்கள் இருந்தாச்சுன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனே இம்ப்ளீட் பண்ணி அந்த 5000 கோடி கொள்ளடிச்சானுங்கள்ல கார்பரேஷன்காரனுங்க, அவங்க சம்பளத்துலேருந்து பிடிக்கணும். அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயிலில் போடணும். எத்தனை உயிர் போயிருக்கு, எவ்வளோ மரம் வெட்டி கொண்டு இருக்காங்க. தயவுசெய்து தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயஹிந்த்.